Hello guys, welcome back to my channel AJMR. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு PC build பத்தி தான் நம்ம பேச போறோம். So இந்த PC build ஓட worth எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா almost 40,000 or 35,000 to 40,000 rupees குள்ள வந்துட்டு ஒரு PC build என்னென்ன components தேவைப்படும்ன்றது இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இன்னும் subscribe பண்ணலனா கீழ இருக்கிற subscribe button click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. அதே நேரத்துல பக்கத்துல இருக்கிற bell icon-ஐ press பண்ணிக்கோங்க. So வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த 35,000 to 40,000 rupees குள்ளே இருக்கிற இந்த பிசி பில்டோட தேவைப்படுற காம்பனன்ட்ஸ் என்னென்ன இருக்குது நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ப்ரொசஸரோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ப்ரொசஸரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு உங்களுக்கு நான் 2 ஆப்ஷன்ஸ் நான் வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ உங்கள் பட்ஜெட் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இங்கே ஏஎம்டியோடைய Ryzen 5 சீரீஸ் தான் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் 3rd ஜென்ரேஷன் ப்ராசஸர்ஸ் இல்லை, நம்ம வந்துட்டு 2nd ஜென்ரேஷனோட ப்ராசஸர்ஸோட தான் நம்ம வந்துட்டு போக போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு பிசி பில்டுக்கு அந்த ப்ரைஸ் செக்மெண்ட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு 3rd ஜென்ரேஷன் ப்ராசஸர்ஸ் இப்போதைக்கு நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஸோ அதனால வந்துட்டு நம்ம 2nd ஜென்ரேஷன் ப்ராசஸர்ஸோடவே போகிறோம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்துட்டு ரொம்ப பெரிய வித்தியாசம் இங்கே வந்துட்டு கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு நம்ம 2nd ஜென்ரேஷன் ப்ராசஸரோடவே போகலாம். ஸோ Ryzen 5 உடைய 2600 இல்லைனா நீங்கள் வந்துட்டு Ryzen 3 உடைய 3600 வந்துட்டு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு 5,000 ரூபாய் வந்துட்டு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த 2 ப்ராசஸர்ஸ்க்கும் ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்துட்டு அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாததுனால நம்ம Ryzen 5 2600ஓடவே போகலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இன்னும் பட்ஜெட் நீங்கள் கட் டவுன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் Ryzen 5 2600 வந்துட்டு ஆல்மோஸ்ட் 13,000 rupeesக்கு வந்துட்டு ஆன்லைனில் கிடைக்குது. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு 11,500 இல்லை 12,000 rupeesக்கு வந்துட்டு ஆஃப்லைனில் கிடைக்கும். ஸோ இன்னும் நீங்கள் ப்ரைஸ் கட் டவுன் பண்ண ப்ராசஸர்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு Ryzen 5 2400Gன்ற இந்த ப்ராசஸர் கூட நீங்கள் போகலாம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு 8,000 இல்லை 7,500 rupees கூட வந்துட்டு இங்கே ஆஃப்லைன் மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் Ryzen 5 2600 வந்துட்டு 6 கோர்ஸும் 12 threads கொண்ட இந்த ப்ராசஸர் வந்துட்டு Ryzen 5 2600. ஆனால் Ryzen 5 2400Gயில் வந்துட்டு 4 கோர்ஸும் 8 threadsம் இருக்குது. ஆனால் கேமிங்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் கேமிங்கில் கண்டிப்பாக என்ன பொறுத்த வரைக்கும் Ryzen 5 2400G வந்துட்டு ரொம்ப ஒரு சஃபிஷியண்ட்டான ஒரு சிபியூன்னு தான் நான் சொல்வேன். ஸோ இங்கே வந்துட்டு உங்களோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் வைஸ் உங்களுக்கு வந்துட்டு 7,500 இல்லை 8,000 rupeesக்குள்ள ஒரு ப்ராசஸர் தேவைப்பட்டால் நீங்கள் Ryzen 5 2400G கூடவே நீங்கள் போகலாம். அப்படி இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ஆடப் பண்ணி ஒரு இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ராசஸர் உங்களுக்கு தேவைப்பட்டால் Ryzen 5 2600 கூடவே நீங்கள் போகலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்டில் தேவைப்படுற மதர் போர்ட். ஸோ மதர் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே எந்த மதர் போர்ட் சூஸ் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிகாபைட்டோடைய B450 இந்த ஒரு கேமிங் ஏரோஸ் M மதர் போர்டு வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயும் வந்துட்டு 2 வேரியண்ட் இருக்குது. ஏரோஸ் எம்ன்ற ஒரு வேரியண்ட்டும் ஏரோஸ் எலைட்ன்ற ஒரு வேரியண்ட்டும் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ B450 தான் இதோடைய வேரியண்ட். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக கேமிங்க்கு வந்துட்டு ரொம்ப சூப்பரான மதர் போர்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ எலைட் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் பாயிண்ட் நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,800 rupees வந்துட்டு இது இருக்குது. ஆனால் ஆஃப்லைனில் வந்துட்டு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 10,000 rupeesக்கு வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா B450 ஏரோஸ் M வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக ஆஃப்லைன் மார்க்கெட்டில் வந்துட்டு 7,500 இல்லை 8,000 rupees உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரோஸ் எம்ன்ற மதர் போர்டே வந்துட்டு ரொம்பவே சஃபிஷியண்டான ஒரு மதர் போர்டு இந்த பிசி பில்டுக்கு. ஸோ நீங்கள் அதோடய வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்டில் நம்ம யூஸ் பண்ண போகிற ரேம் ஸ்டிக்ஸ். ஸோ ரேம் ஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு நான் சூஸ் பண்ணிக்கிற ரேம் ஸ்டிக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்சையரோடைய வெஞ்சன்ஸ் LPX 8GB ரேம் ஸ்டிக்ஸ். ஸோ இது வந்துட்டு DDR4 ரேம் ஸ்டிக்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இருக்க போகிறது இல்லை. ஸோ இது வந்துட்டு 3000 MHz வரைக்கும் வந்துட்டு கிளாக் ஸ்பீட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரேம் ஸ்டிக்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ணும். ஸோ ஆஃப்லைன் மார்க்கெட்டில் உங்களுக்கு இது ஈஸியாகவே வந்துட்டு 2,300 to 2,500 rupeesக்கு வந்துட்டு இது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நான் அந்த மதர் போர்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு 64GB வரைக்கும் உங்களால் ரேம் வந்துட்டு ஸ்லாட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம 8GB தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஃப்யூச்சரில் வேணால் நீங்கள் அப்கிரேட் பண்ணும்போது இன்னும் ஒரு 8GB ரேம் ஸ்டிக் ஆட் பண்ணி 16GB ஆகும். இல்லை உங்களுடைய கன்வீனியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்லில் நம்ம யூஸ் பண்ண போகிற பவர் சப்ளை. ஸோ பவர் சப்ளையை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இங்கே 2 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஒன்று வந்துட்டு கூலர் மாஸ்டரோடைய 550 வாட்க்கான ஒரு பவர் சப்ளையும் இல்லைனா கார்சையரோடைய 550 வாட் பவர் சப்ளை வந்துட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன் நான் வந்துட்டு 550 வாட் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, ஆக்சுவலி இந்த பில்டுக்கு வந்துட்டு 450 வாட் பவர் சப்ளைவே வந்துட்டு சஃபிஷியன்ட்டானது தான். ஆனால் நீங்கள் இன்னும் வந்துட்டு கொஞ்சம் 100 வாட் நீங்கள் அதாவது 550 வாட் பவர் சப்ளை நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு நீங்கள் அப்கிரேட் பண்ணும்போது இந்த பவர் சப்ளை வந்துட்டு உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குமானது தெரியல அந்த 450 வாட். ஸோ 550 வாட் நீங்கள் வாங்குறது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃப்யூச்சர் ப்ரூஃப் மாதிரியே இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்துட்டு பேசிக்காக அதான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு 450 வாட்டே இப்போதைக்கு எனக்கு போதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 450 வாட் கூடவே போகலாம். ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற பிராண்ட்ஸ் வந்துட்டு கூலர் மாஸ்டர் இல்லைனா கார்சையரோடவே நீங்கள் போகலாம். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 550 வாட் வந்துட்டு நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 3000 to 3500 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஆஃப்லைன் மார்க்கெட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக 3000 ருபீஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த 2 பிராண்டோடைய பவர் சப்ளையுமே கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்டோடைய ஒரு முக்கியமான ஒரு காம்போனன்ட், அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த பில்டுக்கு நான் சூஸ் பண்ணிக்கிற ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வந்துட்டு AMD தரப்பில் இருந்துட்டு RX 570. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் கேமர்ஸ்க்கு வந்துட்டு இது ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஒரு கிராஃபிக்ஸ் கார்டுனே சொல்லலாம். ஸோ இங்கே வந்துட்டு நான் RX 570 4GB வேரியண்ட் வந்துட்டு நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ எந்த பிராண்டிங் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சஃபயர் நைட்ரோ எடிஷன் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதான் வந்துட்டு இந்த RX 570 இருக்கிற ஒன் ஆஃப் தி பெஸ்ட் கிராஃபிக்ஸ் கார்டு மாடல் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக அது வந்துட்டு ரொம்பவே ஒரு வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ணும். அப்படி அந்த பிராண்ட் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக வேறு ஒரு நல்ல பிராண்டோட நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏசஸ் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் MSI உடைய ஆர்மர் எடிஷன் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோட பர்சனல் ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு சஃபயர் நைட்ரோ எடிஷனாக தான் இருக்கும். ஸோ ஒருவேளை வந்துட்டு உங்களுக்கு இங்கே 8GB கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதோடையும் நீங்கள் போய்க்கலாம். ஆனால் காஸ்ட் வந்துட்டு அதே நேரத்தில் இன்க்ரீஸும் ஆகும். ஸோ உங்ககிட்ட பட்ஜெட் வந்துட்டு அதுக்கு ஏற்ற அளவுக்கு பட்ஜெட் இருந்தால் கண்டிப்பாக 8GB உடையவே நீங்கள் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த 4GB வேரியண்ட் கிராஃபிக்ஸ் கார்டோடைய ப்ரைஸிங் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைன் மார்க்கெட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக வந்துட்டு 10,000 to 11,000 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்துட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கடுத்தது இந்த பிசி பில்டோடைய கடைசி காம்போனன்ட் நம்ம வந்துட்டோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசியோடைய அதாவது இந்த பிசி பில்டோடைய கேபினெட். ஸோ கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு நான் ஆன்டெக் உடைய NX200 என்ற இந்த ஒரு கேமிங் கேபினெட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நல்ல ஃபீச்சர்ஸும் வந்துட்டு இது ஆஃபர் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கேபினெட்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இதில் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அந்த கேமிங்க்கான தேவைப்படுற அந்த RGB எஃபெக்டும் இருக்குது. ப்ளஸ் நிறைய லேட்டஸ்ட் ஃபீச்சர்ஸும் அதில் வந்துட்டு இருக்குது. ப்ளஸ் இது வந்துட்டு உங்களுக்கு ஆஃப்லைன் மார்க்கெட்டில் 1800 ருபீஸ்க்கே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குது. அப்படி உங்களுக்கு இந்த ஒரு கேபினெட் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேறு எந்த ஒரு கேமிங் கேபினெட்டோட வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேபினெட் வந்துட்டு இங்கே ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது வந்துட்டு உங்கள் பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் தான். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சின்ன அதாவது ஸ்டோரேஜ் பற்றி நம்ம பேசிடுவோம். ஸோ ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு நம்ம 1 TBக்கான ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஈஸியாக வந்துட்டு இது அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சீகேட்டோடையும் நீங்கள் போய்க்கலாம், இல்லைனா WD-ஓடையும் நீங்கள் போய்க்கலாம். அது வந்துட்டு உங்கள் பர்சனல் சாய்ஸ், எந்த ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸும் இங்கே இல்லை. ஸோ 1 TBக்கான ஹார்ட் டிஸ்க் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக 120 இல்லைனா 128GBக்கான ஒரு SSDயும் வந்துட்டு நான் உங்களுக்கு இதில் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அதாவது விண்டோஸ் வந்துட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு SSD நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ பூட்டிங் டைம் எல்லாம். ஸோ அப்படி உங்ககிட்ட அதுக்கான பட்ஜெட் இல்லைனா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் ஹார்ட் டிஸ்கோடய நீங்கள் போய்க்கலாம். அதுவும் ஒரு பெரிய மேஜர் ட்ராபேக்காக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதான் கைஸ் இந்த பிசி பில்டோடைய தேவைப்படுற காம்போனன்ட்ஸ். ஸோ இது வந்துட்டு ஒரு 35,000 to 40,000 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு இந்த பிசி பில்டை நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இதான் கைஸ் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பிசி பில்டை பற்றி நான் ஒரு சின்ன வீடியோ பண்ணலான்னு இருந்தேன். ஸோ ரொம்ப நாள் வந்துட்டு பண்ணோன்னு இருந்தேன். ஒரு லாங் கேப்புக்கு அப்புறமா இன்னொரு பிசி பில்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பிசியில் வந்துட்டு உங்களால் எந்த வகையான லேட்டஸ்ட் AAA டைட்டில் கேம்ஸ் ஆகட்டும், இல்லை எந்த ஒரு காம்படிட்டிவ் கேம்ஸ் ஆகட்டும் ஈஸியாக உங்களால் ரன் பண்ணி இதில் வந்துட்டு ஈஸியாக உங்களால்
ஒரு ஆவரேஜ் 60 எஃபிஎஸ்க்குனா நீங்கள் அதிகமாக வந்துட்டு இதில் அச்சீவ் பண்ணலாம். ஸோ எந்த வகையான ஒரு ப்ராப்ளமும் இருக்காது இந்த பிசியில் நீங்கள் கேம்ஸ் ரன் பண்ணுறதுக்கு. அதே நேரத்தில் எடிட்டிங் கூடவே வந்துட்டு இது வந்துட்டு ஒரு 1080p இல்லை 720p எடிட்டிங்க்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு பிசியில் உங்களால் கண்டிப்பாக முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீமிங் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இந்த பிசியில் வந்துட்டு கண்ணு மூடிட்டு நீங்கள் ஸ்ட்ரீமிங்க்கும் இது வந்துட்டு ஆறாமல் உங்களால் சப்போர்ட் கொடுக்கும். ஸோ இதாங்க இந்த பிசி பில்டோடைய ஒரு சின்ன ஒரு வீடியோ நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறது. ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற லைக் பட்டன் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களால் முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு பிசி பில்ட் வீடியோஸோ இல்லை வேறு எந்த ஒரு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன் கைஸ். ஸோ until then, signing off from Sandeep.